ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு என்கிட்டே இருக்கிற பிளாஸ்டிக் கிச்சன் செட்ஸ் தான் காமிக்க போகிறேன். நான் வந்துட்டு போன வீடியோவில் வந்துட்டு சில்வரில் வந்துட்டு டபுளாக இருக்கிறதெல்லாம் காமிச்சிருப்பேன். சில்வரில் நிறைய இருக்கும், கீழே போட்டால் அது உடையாது. ஓகே, நம்ம வந்துட்டு இப்போ என்னென்ன கிச்சன் செட்ஸ் இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இது கேஸ் ஸ்டவ் நான் காமிச்சிருக்கேன். இது வந்துட்டு கேஸ் ஸ்டவ். இது வந்துட்டு இதில் திருக்கிறது இருக்கு, ஆனால் இதில் இல்லை. நான் கண்டுபிடிச்சி வேணால் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு கிச்சன் செட்ஸ் போகலாம் வாங்க. இது வந்துட்டு ஒரு சின்ன பிளேட். இது வந்துட்டு ஒயிட் கலர். இது வந்துட்டு ஒயிட் கலர் மட்டும்தான் எங்கிட்ட கிடச்சிச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு கிச்சன் செட்ஸ் நம்ம போகலாம். சின்ன பிளேட். இதோட ஹாட் பாக்ஸ், இதோடைய மூடி வந்துட்டு எங்கன்னு தெரில. நான் வந்துட்டு கண்டுபிடிச்சி வேணால் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். இது வந்துட்டு ஒரு ஹாட் பாக்ஸ். ஓகே, இது மாதிரி என்கிட்ட மினியாக வந்துட்டு ஒரு ஹாட் பாக்ஸ் வந்துட்டு இதில் வச்சுருக்கேன். நான் வந்துட்டு வீடியோ வந்துட்டு கடைசியில் காட்டுறேன் உங்களுக்கு. எல்லா கிச்சன் செட்டையும் காமிக்கும் போது அதையும் சேர்த்து காட்டுறேன். மூடி கிடச்சதுன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு கிச்சன் செட்ஸ் போகலாம். நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு ஒரு ஸ்பூனு, மடை ஸ்பூன் மாதிரி இருக்கும், உடையவே உடையாது. ஏன்னா அது வந்து உடையாது, மரம் மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கிச்சன் செட்ஸ் நம்ம போயிடலாம். இதோட ஸ்பூன். ஓகே, கீழே போட்டால் உடையவே உடையாது. இங்கே பாருங்கள், நான் போடுறேன், உடையல. நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய கிச்சன் செட் தான். இது வந்துட்டு ஒரு குடம். இந்த குடம் வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்கும், ஓட்டை. இது மரத்தால் செஞ்சதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு குடம். ஓகே, நெக்ஸ்ட்டு கிச்சன் செட்ஸ் நம்ம என்னென்னு பார்க்கலாம். இது தண்ணி கூட நிற்கும், கொஞ்சோண்டு நிற்கும். ஆனால் அது நிறைய தான் இருக்கும், ஆனால் நம்மளுக்கு தெரியாது. நெக்ஸ்ட்டு கிச்சன் செட்ஸ் பார்க்கலாம். ஓகே, இதோடைய முடியும் எங்கன்னு தெரியலை. இது ஒரு குக்கர், ஆனால் இதில் 2 இருந்தது. ஒன்று வந்துட்டு எங்கன்னு தெரியலை. இன்னொன்று தான் இருக்குது, ஆரஞ்சு கலர் தான் இருக்குது. இது மாதிரி க்ரீன் கலர் இருந்தது, ஆனால் அது எங்கன்னு தெரியலை. இது வந்துட்டு இதுக்கு ஒரு பிங்க் கலரில் மூடி இருக்கும், ஆனால் அது எங்கன்னு தெரியல. ஓகே, நெக்ஸ்ட்டு கிச்சன் செட்ஸ் பார்க்கலாம். இது ஒரு வாளி, ஆரஞ்சு கலர் வாளி. இதில் தண்ணி கூட நிற்கும். கடையில் வாங்கணும். இது வந்துட்டு தண்ணி நிறைய நிற்கும், அதுக்குள்ளே நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு கிச்சன் செட்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் என்கிட்ட இருந்தது, அதை நான் மறந்துட்டு வந்துட்டேன். ஓகே, இன்னும் கொஞ்சத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கிச்சன் செட்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகே, இது வந்துட்டு ஒரு ஜாடி மாதிரி. இதில் வந்துட்டு இங்கே மட்டும்தான் ஓட்டை இருக்கும், ஆனால் இங்கே வந்துட்டு ஓட்டை இல்லை. இது ஒரு ஜாடி மாதிரி. மசாலா போட்டு வச்சுக்க, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது பிங்க் கலர். இதுவும் குடம் மாதிரி மரத்தில் செஞ்சது தான். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு லெமன். இந்த லெமனில் வந்துட்டு ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும், ஓட்டை. ஒரு பீஸ் தான் கிடச்சிது, இன்னொரு பீஸ் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் கிச்சன் செட்ஸ் நம்ம பார்க்கலாம். இது வந்துட்டு எல்லோ கலர் லெமன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது ஒரு பேஸ்கெட். இது வந்துட்டு ஒரு கூடை, ப்ளூ கலர் கூடை. இதில் வந்துட்டு எல்லாத்தையும் வச்சுக்கலாம், சின்ன சின்ன பொருள்லாம் வச்சுக்கலாம். இது கிச்சன் செட்டில் இருந்தது. ஓகே, இது வந்துட்டு பிளாஸ்டிக் தான். இது வந்து அமுக்குனா கூட இப்படி அமுங்கும். நெக்ஸ்ட் கிச்சன் செட் வாங்க நம்ம பார்க்கலாம். பிளேட் தான் இருக்கும்னு நினச்சேன். நெக்ஸ்ட்டு 2 பிளேட் இருந்தது, அதான் நான் வந்துட்டு இப்போ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். ரெண்டுமே எல்லோ கலர் தான். ப்ளூ கலர் வந்துட்டு எனக்கு தெரியலை. ப்ளூ கலரும் இருந்தது, ஆனால் தொலைஞ்சிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் கிச்சன் செட்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகே, நான் வந்துட்டு ரெட் கலரில் ஒரு ஹாட் பாக்ஸ் காமிச்சிருப்பேன், ஆனால் அந்த ஹாட் பாக்ஸில் வந்துட்டு மூடி இல்லைன்னு சொல்லியிருப்பேன். இது வந்துட்டு மினியாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இதுதான் அந்த ஹாட் பாக்ஸ். நான் வந்து இதை திறந்து காட்டுறேன் உங்களுக்கு. அதோட இந்த ரெட் கலரையும் நான் எடுத்து காட்டுறேன். ஓகே, நான் வந்துட்டு உங்களுக்கு திறந்து காமிச்சிட்டேன். இது வந்து திறக்கும். சின்ன மூடி, ரொம்ப சின்ன மூடி. இது வந்துட்டு மூடலாம். நெக்ஸ்ட் அந்த ரெட் கலரில் வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்துட்டு ரொம்ப பெருசு, ஆனால் இதில் மூடி இல்லை. இது ரொம்ப சின்னது, ஆனால் இதில் மூடி மினியாக இருக்கு. ஓகே, நான் வந்துட்டு இதெல்லாம் அடுக்கி வச்சுட்டு நான் பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நான் வந்துட்டு எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன். என்கிட்ட இருக்கிற சில்வர் கிச்சன் செட்ஸ் அண்ட் பிளாஸ்டிக் கிச்சன் செட்ஸ் இதான். ஓகே, இப்போ வந்துட்டு இவ்வளோ ஆனம் என்கிட்ட இருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.